புல்லும் சிலம்பினகான் புல்லறையின் கோயிலில் வெள்ளை விழி சங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக் கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அறியென்ற பேரரவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். திருவே உருவான எம் தோழியே, வைகரை ஒளியை எதிர்நோக்கி தம் சிறகுகளை அடித்துக் கொண்டு பறவை இனங்கள் கூவத் தொடங்கிவிட்டன. பறவைகளுக்கெல்லாம் அரசனான கருடனின் தலைவனான ஸ்ரீமந்த் நாராயணமூர்த்தி திருக்கோயில் கொண்டுள்ள திருச்சந்நிதியில் வெண்சங்கினிலிருந்து நீண்ட பேரொளியை ஒலிக்கச் செய்து எல்லோரையும் கூவி அழைக்கும் பேரொளியை கேட்கவில்லையா? தத்தி தவழ்ந்த சின்ன கண்ணனை வாரி எடுத்து விஷம் கலந்து தன் முளைப்பாலை ஊட்டிட பால் பருகுவது போல் பாவனை புரிந்து தன்னை கொல்ல வந்த அரக்கியின் உயிரையே நஞ்சுடன் முளைப்பால் வழியாக பருகி பருகி அவளை மாய்த்துவிட்டு அவள் ஸ்தனங்களில் தவழ்ந்து புன்னகை புரிந்த கம்சனால் தன்னை கொல்ல மேலும் ஏவப்பட்டு வந்த சகடாசுரனை பெருவண்டி சக்கர ரூபத்தில் வந்த அந்த அசுரனை அழிந்தொழியும் வண்ணம் சலங்கைகள் கொஞ்சம் தன் சின்னம் சிறு காலால் உதைத்து தள்ளிய திருப்பாற்கடலில் அனந்த சயனத்தில் யோக நித்திரையில் அமர்ந்திருக்கும் லோகத்தின் தர்மம், சத்தியம், கருணை, அருள் ஆகியவற்றிற்கு விதையாகிய பகவானையே யோகிகளும் மெல்ல மெல்ல எழுந்து அமர்ந்து ஹரி ஹரி என்று தியானிக்கிற பேரொளியானது காற்றில் தவழ்ந்து வந்து உன் உள்ளத்தினுள்ளோ புகுந்து குளிர வைக்கவில்லையோ? எம் தோழியே, எழுந்திராய் என்று ஸ்ரீகோதை தன் தோழிகளில் ஒருத்தியை எழுப்புகின்றாள். பேரொளியே, பெரும் புண்ணியனே, போற்றி போற்றி.